हेलो गाइस, वेलकम टू इंग्लिश लिटरेचर चैनल। इनकी नम्बर चैनल पाकपोर न्यू इयर्स ईव। न्यू इयर्स ईव अब टाइटल नहींजकल नम्ब इनकी नम्लोड चार्लस लैम एलुदिन न्यू इयर्स ईव पाकपोर। न्यू इयर्स ईवन नाले न्यू इयरन अद्क मुंदना ईवनिंग डिसंबर 31 ईवनिंग क्रिस्टियन कलचर एपुमे वो न्यू इयर एल मुंदना नईटे वो मास अटेंड पड़क एलिए न्यू इयर पा अंदमि सीन इरमी एलिए न्यू इयर नीचे रोम हापिया स्टार्टिंग लाइन नम्लो चार्ल्स लैम्प एपड़ी आरमचरना एल्में रे बर्थे इयरली रे बर्थे नम्बर सेलिब्रेट पड़ो अब अर्थे अगो उमान पर्थे पाले वो इन बर्थे कंसिडर पड़ा अब पाती नम्लो न्यू इयर न्यू इयर अब हायर क्लास लोअर क्लास न्यू इयर अब एल्में न्यू इयर ईवन किंग न्यू इयर सेलिब्रेट पड़ा कोबर वो न्यू इयर सेलिब्रेट पड़वा अब हायर सोसाइटी सोसाइटी हायर स्टेज ईवन लोअर स्टेज न्यू इयर वो अब इट्स टाइम 12 o'clock मास मुड़ा बेल सउंड बेल सउंडमें ईगर वो वेट पड़ा न्यू इयर वो एंजॉय पड़कमें बेल सउंड इंस्पिरेशन फॉर्म पड़े एक्सेप्ट नम्लोड राइटर तवर नम्लोड राइटर वो पिटिकल इयर विट वर्षम फुला सफरिंग कष्टपट अनुभव कष्ट वेदने एलामेंटर नैच पाक न्यू इयर सम इंपार्ट वेस्ट पड़ा सुल्हार अंद वेस्टिंग टाइम नैचे वो फील पड़ता सुल्हार और लाइन सुनवा इनमेट और पर्सनो प्रसन्स वो रोसा तरीम अंदमि इवर सुल्हार न्यू इयर मुड़म ना इयरे वो एपी स्पेंड पड़ा एव्वो टाइम्स वो यूस पड़ा एव्वो टाइम्स वो वेस्ट पड़ा अब नैच पाक अब ना इवर्क वो पोएम वो मेमरी वो यार एलन अब पाती वर्ड्स एलदन पोएम अब अंदम और पर्सन वो वो अरमा इपरम अंदमि इवर्क इतना वर्षम मुड़म वर्षते और वेस्ट पड़ नी फील पड़ता सोलरका अत सुना इवरा वो मुड़ल इन न्यू इयर इन न्यू फेस पाकनों न्यू बुक पाकनों न्यू न्यूवा एलिए पड़नों देव एं विषय देव पढ़य विषय ना कड़ी पड़ा इवर्क वो अंद न्यू इयर वो पिटिकल इन इवरो पॉइंट आफ व्यूवरना न्यू इयर वो नम्लोड लाइफ स्पेन वो कमी पड़े और विषय अब मकल एलिए न्यू इयरे वो रोम सन्ोषमा को न्यू इयर अगो वयस वो कूड़ेद आयुल वो कमी आवे अब इवरदा वो न्यू इयर वो हेट पड़ा आना अंग न्यू इयर वो रोम जालिया स्पेंड पड़िटर लाइफ वो और गेमो कंपेर पड़ा अंत गेम वो एव्लो डिफिकल्टो अंदमिफ वो मूव पड़े वो डिफिकल्टा अब लव्वरे पतरा लव्वर वो सेवन ऑफ गोल्डन इयर्स वो स्पेंड पड़ा वर्षम वो लव पड़ा आना अगर वो रेस्पानसे पड़े अगर रोम फेरापाईसा रोम फेर रोम फेर हेर रोमे अलग आना अगर वो रिप्ले पड़े इले लव वो अनरिप्लेबल लव्वे अब रिप्ले वरल पिड़कोल पिटिकल सो रिप्ले वराद लव्वे लव मुड़ अब अत यार पी पेसा डोरल पी पेसा डोरल यार अब पाती
இவர் வந்து ஒரு கேஸ்ல இருந்தாரு, ஒரு பர்சனல் கேஸ், ஃபேமிலி கேஸ். அந்த கேஸ்ல வந்து நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் பாண்ட் வந்து 2000 பாண்ட்ஸ் வந்து இவர் வந்து செலவு பண்ணார் அந்த கேஸ்க்காக. ஆனால் அந்த கேஸ் வந்து முடியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எனிவே அவர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணதில் வந்து ஒரு சந்தோஷம் அடைகிறாரு. ஏன்னா இந்த மாதிரி இவங்களை பற்றி அடிக்கடி திட்டத்துக்கு நோய் யூஸ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்கிறான்னா, ஒரு 40 இயர்ஸாக ஒரு மேன் வந்து தனியாகவே வாழ்ந்திருக்காரு. ஒரு ஃபேமிலி இல்லை, ஒரு கேர் இல்லை, ஒரு லவ் இல்லை, ஒரு தனியாகவே அவரையே அவர் லவ் பண்ணிட்டு வாழ்ந்துருக்கிறத பற்றி அவரோட டிஃபிகல்ட்டி ஆஃப் லைஃப் டைமிங்கையும் வந்து இதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து அவரோட பெண் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எலியா. இந்த எலியான்ற நேம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வேறு எதுனோ ஒரு நேம் எனக்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்ஸ்ட் புக்லேயும் வந்து அவர் ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்காரு, ஒரு டேஷ் லைன் போட்டிருக்காரு. அவர் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து லைட், வெயின், ஒரு அடிக்டட், அந்த மாதிரி எப்படியாப்பட்ட நேமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து ஒரு நல்ல நேமாக வைங்க, உங்களுக்கு எந்த நேம் பிடிச்சிருக்குன்றத டெக்ஸ்டில் வந்து ஃபில் பண்ண சொல்லி ஒரு கேப் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமேட்டு அவர் சின்ன வயசில் வந்து சிக்கன் பாக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார், கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டல். இதையுமே அவர் ஒரு ஸ்டோரியாக எழுதியிருப்பார், கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டல்னு. அந்த வீடியோவை நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த சிக்கன் பாக்ஸ் வந்தப்போ இவர் அந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சஃபர் ஆனார் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. லேட்டர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பயுமே என்னோடய வாழ்க்கையில் வந்து இந்த வின்டர் சீசன் வந்து அவருக்கு டெத் வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் எப்பயுமே வந்து சொல்லுமா. ஆனால் இந்த ஸ்ப்ரிங் சீசன் வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும், கம்ப்ளீட்டாக டெத்துன்றதே வந்து மறக்கிற அளவுக்கு இருக்குமா. அவரோட வாழ்க்கையில் அந்த வின்டர் சீசன் டைமில் அவர் எப்படி பயப்படுவார்னா, டெத்து வந்து ரொம்பவே நெருங்கிடுச்சு அப்படின்ற அளவுக்கு பயப்படுவார். அதே மாதிரி தான் இப்போ அந்த நியூ இயர் ஈவ்லேயும் அவர் வந்து பயந்துட்டு இருந்தார், டெத் வரப்போகுது, யாராலுமே வந்து டெத்தை வந்து தடுக்க முடியாது, ஒன்ஸ் நமக்கு டெத் வந்துச்சுன்னா எல்லாருமே போகணும், அதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஸ்டோரி அவர் எதுக்காக எழுதினாருன்னா, எல்லாருமே ஒரு சிம்பத்தி வரணும் அவர் மேலே அப்படின்றதுக்காக தான் அவர் இந்த ஸ்டோரி எழுதினதாகவும் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து லைஃப்பில் எந்த ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தையுமே அடைஞ்சதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. சின்ன வயசுலேயே வந்து அவங்களோட மதரை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு, அதே மாதிரி அவங்க ஃபாதரையும் லாஸ் பண்ணிட்டாரு. அவங்க சிஸ்டர் தான் அவங்க கூட இருந்தாங்க, அவங்க சிஸ்டரும் வந்து மென்டலி ரிகார்டர் கொஞ்ச நாளாக அப்படி தான் இருந்தாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து வாழ்க்கையில் எதுவுமே வந்து நிலைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலம் ஃபுரா சன், ஸ்கை, ப்ரீஸ், சாலிட்டரி வாக், சம்மர் டேஸ், கிரீன்னஸ் ஆஃப் த கிராஸ், ஃபீல்ட், ஜூஸ், மீல்ஸ், எல்லாமே அவர் வந்து ஒரு தனி மனுஷனாக இருந்து தான் அனுபவிச்சிருக்காரு. இதில் அவரோட ஃபுல் பெயினையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு, எதுக்காக வாழறோம் அப்படின்றதே தெரியாமல் இருக்காரு, ஆனாலும் அவர் டெத்தை பார்த்து பயப்படுறாரு. அந்த டெத்து ஏன் வருது அப்படின்றது நினைக்கிறாரு. அவர் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காரு, ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கார், ரொம்ப கொலாப்ஸாக இருக்கார். நியூ இயர் வந்துடுச்சு, ஒரு வருஷம் கம்மி ஆயிடுச்சு, நம்ம டெத்துக்கு ரீச் ஆக போகிறதுக்கு ரொம்ப கிட்ட இருக்கும் அப்படின்னு அவர் ஃபுல்லாகவே டெத்தை நினச்சி ஃபுல்லாகவே அவர் பயப்படுறாரு. ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இவர் மட்டும்தான் பயந்துன்னு இருக்காரு, மற்ற அங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இவருக்கு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தோணுது, நியூ இயர்ன்றது வந்து உங்கள் லைஃப் ஸ்பானை கம்மி பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு இவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தோணுது. ஆனால் இவர் வந்து பண்ண மாட்டேங்கிறாரு. பண்ணாலும் யாரை இவர் நம்ப மாட்டான், என்ன இவன் நியூ இயர் அதுவும் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக அவரோட தாட்டை அவர் அவரே வச்சுக்கிறாரு. ஸோ ஃபைனலாக வந்து நியூ இயர் வந்துடுச்சு, எல்லாருமே நியூ இயர் மாதம் வந்து செலப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து அவங்களோட இந்த நியூ இயரை எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத நினச்சி பாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் மட்டும்தான் போன நியூ இயர் முடிஞ்சதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு, வர நியூ இயரை பார்த்து பயந்துட்டுருக்காரு. இதுக்கு மேலே இந்த நியூ இயரில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோமோ அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. நம்ம வாழ்க்கையில் வின்டர் சீசன் தான் அவருக்கு வந்து லாங்காகவே இருந்திருக்கான். என்ன தான் ஸ்ப்ரிங் சீசன் வந்தாலுமே அவருக்கு வின்டர் சீசன் தான் ரொம்ப லாங் சீசனாக இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. லேட்டர் அவர் வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிட்டார்,
எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது நியூ இயரை வந்து அடாப்ட் பண்ணிக்க, ஏன்னா வேறு வழி இல்லை, நியூ இயர் வராத பின்னாடி போ அப்படின்னால போகிறது இல்லை. ஸோ அவர் வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிட்டார் இந்த நியூ இயர்க்கு. இவர் எதை நினச்சி ரெடி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த நியூ இயர் அப்படின்னு வந்து ஒரு போயம் இருக்குது. அது எழுதினது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் காட்டன் தான் எழுதியிருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட் லைன் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்க் த காக் க்ரோஸ் அண்ட் யான் பிரைட் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிறார். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பிரைட் ஸ்டார்ஸ் எல்லாம் போயிடுச்சு, சேவல் கட்டிடுச்சு, நியூ பார்ன் வந்தாச்சு, நியூ பார்னிங் டே வந்தாச்சு, ஸோ நம்ம புது நியூ இயருக்கு ஸ்டெப் வைக்க போகிறோம் அப்படின்ற அந்த போயமை இவர் ஃபுல்லாக படித்ததுமே இவருக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்துருச்சு. ஸோ இவர் அந்த நியூ இயரை என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு, அடாப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவரோட ஃபுல் இன்னர் ஸ்ட்ரென்த்தும் சரி, அவுட்டர் ஸ்ட்ரென்த்தும் சரி, எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு இந்த நியூ இயரை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. இதோட இந்த இதை வந்து அவர் முடிக்கிறாரு இந்த எஸ்ஏவை, ப்ரோஸை. ஆக்சுவலி இந்த ப்ரோஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா, அவர் எவ்வளோ சஃபர் ஆனார் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு, அவரோட பாஸ்ட் லைஃப் கொஞ்சமும் சொல்லியிருக்காரு, அவரோட ரியல் லைஃப் பற்றியும் சொல்லியிருக்காரு. மோர் தன் தட், அவர் டெத்துக்கு எவ்வளோ பயப்படுறாரு அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இல்லை, நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஹைலைட் பண்ணியிருந்த எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் ஆனது. நீங்கள் ஒரிஜினல் டெக்ஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் இதோட சம்மரி. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அண்ட் இதுவரை எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி.